ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வாங்கலாம் விற்கலாம் சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ஸோ என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரியாமலே இருக்குது. நான் வண்டி சம்மந்தப்பட்டதை சொல்ல, பொதுநலமாக சொல்கிறேன். என்னென்னா, மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அது தெரியாமல் இருக்குது. அதில் வந்து அது கவர்மெண்ட்டோட ப்ராசஸ் தான். அது கவர்மெண்ட்டோட ஒரு விஷயம் தான். அது எனக்கே இப்போ தான் தெரிய வந்தது. அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமாக வந்து நியூஸில் பார்த்துருப்போம், சொல்லியிருப்பாங்க, நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்போம். ஆனால் அதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதுக்காக எவ்வளோ பேர் உழைக்கிறாங்கன்னு. இப்போ எப்படி டெண்டர் எடுத்துகிட்டு இந்த கார்ப்பரேஷன்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு பகலமாக அவங்களாம் உழைச்சிட்ருக்காங்க. பெரிய விஷயம் பார்த்திங்களா. அவங்களுக்கு ஒரு சல்யூட். அவங்களுக்கு ரொம்ப நன்றி, நம்ம ஊரை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு. அதே மாதிரி மக்களை தேடி மருத்துவம்னு அதில் ஒர்க் பண்ணுறவங்கள நான் மீட் பண்ணேன். சான்ஸே இல்லைங்க. அவங்களுக்கு மாதம் என்னமோ சேலரி பார்த்திங்கன்னா 5000, 7000, 8000 தான். அவங்க அது பெட்ரோல் கன்வென்ஸே போயிடும். ஆனால் மக்களை தேடி மருத்துவம், ரொம்ப ஏழப்பட்டவங்க, ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கவங்க, சுகரு, பிபி, இந்த மாதிரி ரொம்ப கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவங்க பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட போகாமல் வழியில் இருப்பாங்க பார்த்திங்களா. அது கூட போக முடியாமல், யாருமே ஹெல்ப் பண்ண முடியாமல், உதவி செய்ய முடியாமல் இருப்பாங்க பார்த்திங்கன்னா. அவங்களுக்கு இவங்களே தேடி போய் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பெட்ரோல் கன்வென்ஸ் பார்த்திங்கன்னா அந்த சேலரியிலே பெட்ரோல் கன்வென்ஸ் போயிடும். ஆனால் அவங்க மனசு திருப்திக்காக அவங்க எங்கே இருந்தாலும் தேடி போய் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு மாதம் இல்லை வாரம் அவங்களுக்கு தேவையான மருந்தை பார்த்திங்கன்னா அவங்க ஏரியாவில் இருக்க அந்த மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லிட்டு அந்த குரூப்பில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா தேடி போய் மருந்து தராங்க. ஸோ இந்த விஷயம் கேட்டவுடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறதோட பெருமையாக இருந்தது. அவங்களெல்லாம் மீட் பண்ணி எப்படி ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர், ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸரை நம்ம பார்க்கும்போது எப்படி ஒரு பெருமை இருக்குமோ நம்ம மனசில். ஸோ அந்த மாதிரி இவங்களெல்லாம் மீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கை கொடுத்து சான்ஸே இல்லைங்கன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு எனக்கு ஒரு புல் அடிச்சிருச்சு. ஏன்னா நம்மலாம் வந்து அவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது நம்மலாம் பிஸ்னஸ் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம், ஐடியில் ஒர்க் பண்ணுறோம், வேலை பார்க்குறோம், வெளிநாடு போய் வேலை பார்க்குறோம். இவங்களுக்கெல்லாம் நம்மலாம் வந்து ஒரு சாதாரண மனுஷன் தான். அவங்களுக்கு நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மலாம் ஒரு சாதாரண மனுஷன் தான். நாங்கள் பண்ணுறது பொது சேவை. நம்ம ஃபேமிலிக்காக உழைக்கிறோம், அவங்க மற்றவங்களுக்காக பொது நலத்துக்கும் பொது மக்களுக்காக உழைக்கிறாங்க. அவங்களே தேடி போய் மாதம் வந்து டேப்லெட்லேருந்து அதில் சொல்கிறாங்க. சில பேர் பெத்த புள்ள கூட பார்த்துக்க மாட்றாங்க. பெரிய வீடு இருக்குது, கீழே மட்டும் எனக்கு ஒரு சின்ன ரூம் கொடுத்துட்டு சாப்பாடு கூட அப்பப்போ தான் வரும், எனக்கு மருந்துக்கு ஹாஸ்பிட்டலுக்குலாம் எதுவுமே இல்லை, நானே தான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் கூட போய் இவங்க பார்த்திங்கன்னா மருந்து கொடுத்து, அதுவும் தவிர்த்து இவங்க ஃபோன் நம்பர் இவங்க கால் பண்ணி பேசினா எதனா ஒரு பெரிய உதவியில் அவங்க போய் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. அவங்களாம் உடல்நலம் பெற்று ரொம்ப நல்லா இருக்கணும். அதில் பாதிக்கப்பட்டு ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கும் சரி, ப்ளஸ் இவங்க ஹெல்ப் பண்ண போகிறாங்க பார்த்திங்களா, அவங்களும் நல்லா இருக்கணும். இந்த மக்களை தேடி மருத்துவத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இதுக்கான எனக்கு ஹெல்ப்லைன் கிடைக்கல. பட் இது கால் பண்ணால் இப்போ இதை வீடியோ பார்த்துட்டு இல்லை சார் என் ஏரியாவில் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அதோட ஹெல்ப்லைன் நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ அது கால் பண்ணி இந்த ஏரியாவில் ஒருத்தவங்க இருக்காங்க, இந்த வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, அவங்களுக்கு இந்த நோய் இருக்குது, அவங்கள வந்து பார்க்க முடியும்னு சொன்னால் அந்த நம்பருக்கு கால் பண்ணால் மேபி அந்த இடத்துல அந்த ஏரியாவில் இருக்கவங்க வந்து கால் பண்ணுவாங்க, வந்து பார்த்து அவங்கள சேஃபாக வச்சுப்பாங்க. ஸோ இதுதான் நான் கேதர் பண்ண விஷயம். ஸோ யாருக்கும் வந்து மருத்துவம் இல்லை, தேவையானது கிடைக்கலன்னு வந்து யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. யாரையாவது பார்க்குறீங்க அவங்களுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மக்களை தேடி மருத்துவம் யாரையாவது நீங்கள் இந்த பேர் சொல்லி கேட்டிங்கன்னா கூட அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் தருவாங்க. அவங்கள வச்சு அவங்களுக்கு கால் பண்ணி இந்த இடத்துல ஒருத்தர் இருக்கார், ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கார், உடம்பு முடியாமல், அவரை வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னா அவங்க வந்து பார்த்துப்பாங்க. சரிங்களா? ஸோ வெஹிக்கிள் பார்த்திங்கனாலே தெரியும். எப்பயுமே நம்ம ஒரு RX100 தான் கொண்டு வந்துட்டுருப்பேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஒரு RX135, அதுவும் மெரூன். கிட்டத்தட்ட நான் கொண்டு வந்து 7, 8, 9 மாதங்கள் ஆகிடுச்சு. 135 வந்து ஒரு ஃபுல்லி ரெஸ்டோர்டு 135 இவ்வளோ அழகாக கொண்டு வந்து ஒரிஜினாலிட்டியாக பார்த்தீங்களா, கண்ணை கவர்ற விதமாக அவ்வளோ அழகாக பலன்னு வீடியோவில் கூட அவ்வளோ வந்து ஒரு மாதிரி தெரியுது. ஏன்னா நானும் பிரைட்னஸ்லாம் வச்சு பார்க்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு குரோமிங்லாம் அவ்வளோ அழகாக இருக்கிறதுனால சான்ஸே இல்லைங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. எல்லோரும் 100 கேட்குறீங்க, கிட்ட 135 யாருமே கேட்குறதில்ல. அப்படி கேட்டவருக்கு தான் நான் ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ எப்படி இருக்குது ஒரு 135, அதுவும் டிஸ்க்லாம் வச்சு பேக் கேரியர்லாம் வச்சு ஒரு ஃபுல்ஃபில்டான வண்டி, ஒரு ஃபுல்லாக திருப்தியான ஒரு வண்டி எனக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஃபுல்ஃபில்டு முழுமையான ஒரு வண்டி, எந்த ஒரு குறையும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த காலத்துக்கு தேவையான பிரேக் சிஸ்டம், டிஸ்க் இருக்குது, ஒரிஜினாலிட்டியில் வர பட்டர்ஃப்ளை பம்பர் இருக்குது, ஒரிஜினாலிட்டியில் வர சாரி கார்டு போட்டிருக்கேன்.
இது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான், கேரியர் நம்மளுக்கு வேணா வச்சுக்கலாம். ஆனால் ஒரிஜினாலிட்டியில் இது வராது. இது இல்லாமல் பின் அண்ட் ஹோல்டர்னு சொல்லுவாங்க, இது மட்டும்தான் வரும். இது கேரியர் அவர் கேட்ட மாதிரி. ஸோ ஃபுல்லாக திருப்தியாக முழுமையான ஒரு RX135 சீட் பார்த்திங்களா. அந்த காலத்தில் அவர் அப்படியே பிளெயின் சீட்டு, கட் சீட்லாம் எல்லாமே. ஏன்னா இவர் கேட்டிருக்கிறது நியர்பை பார்த்திங்கன்னா பெங்களூர் ஓசூரில் இருக்கார். ஸோ அந்த இடத்துலலாம் இப்படி தான் வச்சுருப்பாங்க. ஸோ எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டார். இவருக்கும் ஆகிடுச்சு 4-5 மாதம் கிட்ட ஆகிடுச்சு. ஏன்னா பார்த்து பண்ணி கொடுத்தேன். இந்த பெயிண்டிங் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்களா. இந்த மெரூன் கலர் 135 ஒரு அழகு தாங்க. இந்த கோல்டு கலர் ஸ்டிக்கரும் ஒரு அழகு தான். ஸோ 100 கேட்டிருக்கவங்க எல்லாருமே 135க்கும் மூவ் பண்ணுங்கள். 135 இருக்குது என்கிட்ட. 135 தான் நிறைய வெஹிக்கிள் இருக்குது. 100 என்கிட்ட அவ்வளோவா கிடையாது. 135 நிறைய இருக்குது. ஸோ எனக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி வண்டி பண்ணித்தரேன். அதே மாதிரி என்கிட்ட புல்லட்டு நிறைய இருக்குது. ஸோ ஓல்டு விண்டேஜ் புல்லட்டும் இருக்குது. ஸோ ரெஃபர் பண்ணுங்கள். என் சேனலில் நிறைய வீடியோஸ் புல்லட் போட்டிருக்கேன். அந்த புல்லட்டை பார்த்துட்டு யாருன்னா புல்லட் கேட்டாங்கன்னா ஃபுல்லாக அதுவும் எடுத்து ரெஸ்டோரேஷன் தாங்க பண்ணித்தரேன். ஆசிட்ஸ் கண்டிஷன் தரதில்லை. ஆனால் ஆசிட்ஸ் கண்டிஷன் கேட்குறாங்க. பட் நம்ம சேனலில் வந்து எந்த வண்டியுமே ஆசிட்ஸ் கண்டிஷன் கொடுக்கறதில்ல. ஒன்று ஆஃப் ரெஸ்டோரேஷன் 75% ரெஸ்டோரேஷன், இல்லை ஃபுல் ரெஸ்டோரேஷன் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வண்டி எப்படி இருக்குது அவுட்லுக்லாம். ஸோ அவுட்லுக் மட்டும் நம்ம சேனலில் வந்து பல அது மாதிரி பெயிண்டிங் வந்து நிக்கெல்லாம் பண்ணி பெயிண்டிங் பண்ணி அந்த மாதிரிலாம் கொண்டு வரது கிடையாது. அதையும் சேர்த்து இன்ஜின் வாய்ஸ்லேயும் சரி, அதோட பர்ஃபார்மன்ஸ் வாங்கினவங்களுக்கு தெரியும். அதோட பீட் எல்லாமே தெரியும். நீங்கள் எல்லா வீடியோஸ்லையும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டியோட RC புக் எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது அதுதான். சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர். ஒரிஜினாலிட்டி. கம்பெனிலேருந்து என்ன சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர் பஞ்சில் வந்ததோ அதை தான் நான் இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அதனால் எனக்கு அவுட்லுக் பெயிண்டிங் 10,000 ரூபாய் செலவு பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு இன்ஜின் 10,000 ரூபாய் செலவு பண்ணிங்கன்னா பண்ணிக்கலாம். அப்புறம் அவுட்லுக்கு ஸ்பேர்ஸ் அது ஒரு 30-40,000 வச்சா பண்ணிக்கலாம். இதெல்லாம் காசு கொடுத்தா பண்ணிக்கிற விஷயம் தாங்க. ஐ மீன் நீங்கள் யார்கிட்ட வாங்கிட்டு என்கிட்ட வாங்கிட்டு அப்புறம் கூட சொல்கிறேன். ஆனால் சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர் ஒன்ஸ் வேறு ஒரு புக் எடுத்துகிட்டு வந்து வேறு ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்து அந்த சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர் பஞ்ச் பண்ணிட்டாங்க மேனுவலாக. இவங்களே ஏதோ ஒரு புக் இல்லாத வண்டிக்கு பஞ்ச் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்களேன், வேறு புக்கை வச்சு. அவ்வளோதான். ஒரிஜினாலிட்டி போனதான். அந்த ஒரிஜினாலிட்டி ஃபாண்ட் யாராலையுமே எங்கேருந்தும் தரவே முடியாது. அது போனது தான். அதனால் பார்த்தீங்கன்னா அது மட்டும் நம்ம சேனலில் ஒரே ஒரு வண்டி கூட மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப எடுத்து ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். புக்ஸ், சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர் ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் நம்ம சேனலில். ஸோ எல்லாமே எப்படி இருக்குது இந்த வண்டியில். ஸோ இந்த வண்டி ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு இந்த வண்டியோட டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வாங்க இந்த வண்டி ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு RX135 ஒரிஜினாலிட்டியாக பண்ண ஒரு வண்டியோட பீட் கேட்டிங்களா. நிறைய பேர் சொல்கிறாங்க RX135ஓட பீட் வந்து நல்லா இருக்காது, 100 மாதிரி இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, பட் நல்லா இருக்காதுன்னெலாம் சொல்லாதீங்க. இந்த வண்டி பீட் செம்மையாக இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியல எப்படி இருந்துச்சு. நான் ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது அதோட ஷார்ப்னஸான ஒரு பீட்டு நல்லா இருக்குங்க. 100 அதே மாதிரி ஒரிஜினல் 100க்கு வர பீட் பார்த்திங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். அந்த பீட் இருந்தால் யாருமே வாங்க மாட்டீங்க. கம்பெனிலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பொல்யூஷன் கண்ட்ரோலு, நாய்ஸ் கண்ட்ரோல்னு அப்போத்துலேருந்தே இருக்குது. அதனால் நாய்ஸ் கண்ட்ரோல்னால் எப்படி இப்போ ஒரு புல்லட் கம்பெனிலேருந்து வாங்கும்போது அமைதியாக இருக்காது, நம்ம சைலன்சர் வாங்கி ஆல்ட்ரு பண்ணுறோம் பார்த்தீங்களா, டப்புன்னு அது மாதிரி தான் இதுவும் கம்பெனிலேருந்து வரும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அது வந்து கேட்டிங்கன்னா யாருமே வாங்க மாட்டேங்க. 135க்கும் சரி 100க்கும் சரி. அதை நம்ம கோரை வாங்கி ஆல்ட்ரு பண்ணதுனால தான் இந்த ஒரு சவுண்டு வருது. அது 100 சவுண்ட் ஆகிடுச்சு. இப்போ அது இருந்தால் தான் வாங்குறாங்களே. ஸோ இந்த 135ஓட சவுண்டு எப்படி இருக்குது, 100க்கும் பக்கத்தில் இந்த 135 இப்போ போகிறது இந்த வண்டிக்கும் வச்சிங்கன்னா இதை தான் லைக் பண்ணுவாங்க. ஏன்னா 200 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன் நான் ரெடி பண்ணி. ஏன்னா கொஞ்சம் நல்லா ஓட்டி கொடுங்க, ப்ளஸ்ஸு அவர் வரத்துக்கும் கொஞ்சம் நாள் ஆகும் சொன்னதுனால எல்லாமே கொஞ்சம் நல்லா ஓட்டி தரங்க சொன்னதுனால நல்லாவே ட்ரைவ் பண்ணிவிட்டேன். எல்லாருமே நான் மேக் பண்ண வண்டியில் இந்த வண்டியோட பீட் நல்லா இருக்குன்னு இங்கே இருக்கவங்க நேரில் பார்த்தவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்களும் நேரில் இருந்தால் தெரியும்.
அப்படி ஒரு பீட்டு வண்டிக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ஸ்மூத்தாகவும் ரொம்ப நாய்ஸியாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டாக இதுதான் 135 பீட். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் வாங்குறதுனாலும் இந்த மாதிரி என்கிட்ட ஒரு 135 வாங்குறீங்கன்னா நான் உங்களுக்கு வச்சு தருவேன். ஸோ வண்டி எப்படி இருக்குது, அவுட்லுக்லேயும் இன்ஜின் ரன்னிங் ஸ்டைல்லையும் நல்லா இருக்கா. டாக்குமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா 3rd ஓனர்ஷிப்பில் இருக்குது. 2025 வரைக்கும் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. என்கிட்ட வாங்குகிற எல்லா வண்டிக்கும் இன்சூரன்ஸ் அப் டு டேட் தான் கொடுப்பேன். நான் இல்லைனாலும் நான் போட்டு கொடுத்துருவேன். அண்டு டேக்ஸ் அப் டு டேட் தான் கொடுப்பேன், டேக்ஸ் இருக்குது. ஸோ வண்டியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1,75,000. ஒரு ஃபுல்லி ரெஸ்டோர் வண்டி நான் சொல்கிறது எல்லாருக்குமே 1,60,000 சொல்லுவேன். ஸோ இதில் வந்து டிஸ்க்கு ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரியரு, அப்புறம் பேக் கேரியரு, அப்புறம் சாரி கார்டு, இந்த மாதிரி விஷயங்கள், பம்பர்ஸ் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஷோரூம்லேருந்து வரும்போது வண்டி மட்டும் தான் தருவாங்க. ஸோ அதுதான் 1,60,000. இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் தான் வரும். ஸோ டிஸ்க்கு, பேக் கேரியர், உங்களுக்கு சாரி கார்டு, பம்பர், ஸோ இதெல்லாம் சேர்த்து 1,75,000 வருது. ஸோ 1,75,000. டிஸ்க்லாம் இல்லாமல் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாக கம்பெனிலேருந்து வந்த மாதிரி வேணால் 1,60,000. நிறைய 100 போட்டிருப்பேன். 100ஓட ரேட் தான் 135 பண்ணுறேன். என்ன ரெண்டுமே ஒரே ரேட்டு சொல்கிறீங்க நிறைய பேர் கேட்பாங்க. வாங்கி ரெஸ்டோரேஷன் போகும்போது அதுதாங்க, சேம் டேங்க் தான், ஸ்டிக்கர் தான் வேறு. அதே மாதிரி சேம் இன்ஜின் கேஸு, இன்ஜின் உள்ளே இருக்க பொருளும் போரில் இருக்க பொருளும் கார்பரேட்டரு, இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் 135க்கும் 100க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. தவிர்த்து இதையும் 100ஐயும் பக்கத்தில் நிப்பாட்டி ரெண்டுமே ஒரே பெயிண்ட் அடிச்சு வச்சா 135 100 கண்டுபிடிக்க முடியாது. ஸோ சேம் டூம் மீட்ரு எல்லாமே இப்போதைக்கு ஒரிஜினலாக கிடைக்கிறது அதுதான். ஸோ எல்லாமே ஒரே பிராண்டு தான் அவுட்லுக்கில் பார்க்கும்போது. பட் இன்ஜின் வைஸில் தான் 135 100. அப்புறம் சேஸ் நம்பர் இன்ஜின் நம்பரில் நான் கண்டுபிடிச்சிருவேன். அதுலேயும் நிறைய ஃப்ராடட் நடக்குது. 1996 ஜூன் மாதத்தோடு பார்த்தீங்கன்னா 100 முடிஞ்சுது. ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் பார்த்தீங்கன்னா RXG வந்துடுச்சு. ஸோ RXG வந்து 1996 ஜூனுக்கு அப்புறம் வந்து 1998 ஸ்டார்டிங் வரைக்கும் வந்தது. 98 இந்த ஃபெப்ரவரி மார்ச் ஏப்ரல்லேருந்து 135 வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஸ்மார்ட் கார்டில் நிறைய பேர் அவங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி 100க்கு 135 135க்கு 100க்கும் போட்டுக்கிறாங்க. ஸோ 1990 நான் இப்போ ஒன்று பார்த்தேன், 1998 மாடல் RX100ன்னு போட்டுருந்தது, என்கிட்டயே செல் பண்ண வராங்க. ஸோ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ யார் அந்த வண்டியில் மாட்ட போகிறான்னு தெரியல. அந்த மாதிரி மாட்டாதீங்க. ஸோ டீட்டெயில் சொல்லிவிட்டேன், எப்போ வருஷம் எப்போ வந்ததுன்னு மாடல்ஸு. ஸோ அதனால் ரொம்ப உஷாராக இருங்க ஸ்மார்ட் கார்டில் அந்த அளவுக்கு. ஏன்னா கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வேணுன்றதை அவங்க சாதிச்சுக்கிறாங்க. நான் எல்லார் பற்றியும் சொல்லலை, சில இடத்துல அப்படி நடக்குது. ஸோ சில ஆர்டிஓ ஏஜென்ட்ஸ் அப்படி பண்ணுறதுனால ஓனர்ஷிப் கம்மி பண்ணுறாங்க. அப்புறம் இது நிறைய பேர் தெரியும், வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு ஓனர்ஷிப் கம்மி பண்ணுறாங்க. அப்புறம் இந்த மாடல்ஸ் வந்து என்னென்ன வேணுமோ அது ஏற்ற மாதிரி வருஷத்தை மாற்ற முடியாது, ஆனால் அந்த மாடலை மாற்றிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்பு. ஸோ தப்பு பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் உஷாராகிட்டு ரொம்ப அவேர்னஸாக இருந்தால் அதுலேருந்து பார்த்து வாங்குங்க. எந்தெந்த வருஷம் எந்தெந்த மாடல் வந்து உங்களுக்கு தெரியும்னா ஆன்லைனில் போட்டு பாருங்கள். எதுவுமே அவ்வளோ சீக்கிரத்தில் வாங்கிடாதீங்க. சேஸ் நம்பர் இன்ஜின் நம்பர் கூட நிறைய பேர் தெரியாமல் வாங்கிடுவாங்க. அட்லீஸ்ட் மாடல்ஸாவது எப்போ வந்ததுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வாங்குங்க. ஏன்னா கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சேஸ் நம்பர் இன்ஜின் நம்பர் பஞ்சான வண்டியை கூட சில பேர் தெரிஞ்சே வாங்குறாங்க. என்கிட்டயே கால் பண்ணி புக் இல்லாத வண்டி இருக்கா, இல்லை புக்கு மட்டும் இருக்கா, சேஸ் நம்பர் இன்ஜின் பஞ்சானாலும் பரவாயில்ல, 30,000 40,000 50,000 இருந்தால் இந்த தாங்க, எதுக்கு நான் தான் இப்படி பண்ணிட்டு போகிறேன்னா என்னை எப்படியே விட்டுருங்க. ஸோ என்கிட்ட வாங்கினவங்களுக்கு தெரியும் நான் பேப்பர் விஷயத்தில் எவ்வளோ பக்காவாக யாரும் குறை சொல்ல மாதிரி நான் நடந்துக்கிறது இல்லைன்னு. ஸோ வண்டி ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ வண்டி அனுப்ப போகிற ஹவுஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வண்டி உங்களுக்கு வேணுனாலும் சரி என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். RX135 நல்ல வண்டி தான், RXGயும் நல்ல வண்டி தான். RXG கூட இருக்குது, RX135 இருக்குது, RX135 4 ஸ்பீடும் இருக்குது, 5 ஸ்பீடும் இருக்குது. முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், RXZ இருக்குது. ஸோ சொல்லக்கூடாது தான் பார்த்தேன், ஆனால் நிறைய ஏன்னா அவ்வளோ வந்து அந்த வண்டியை அவ்வளோ பேர் கேட்குறாங்க. அது செட் இருக்கான்னு. ஒரே ஒரு வண்டி தான் எடுத்திருக்கேன். நல்லாயிருக்கு வண்டி, 4 ஸ்பீடு தான். ஸோ வண்டி நல்லாயிருக்கு. நீங்கள் கால் பண்ணுங்கள். 1,50,000க்கு மேலே தான் அந்த வண்டியோட ப்ரைஸு. ஃபுல்லி ரெஸ்டோர்ட்லாம் கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். RXZ பற்றி நான் சொல்கிறேன். ஃபுல்லி ரெஸ்டோர்ட்லாம் கிடையாது. ஏன்னா அது சாதா வண்டியே 150 140 130 விற்கிறாங்க. ஸோ நல்லாயிருக்கு, அவுட்லுக் நல்லா இருக்கும். ரொம்ப வந்து மோசமாக இருக்காது, அவுட்லுக் நல்லாவே இருக்கும். ரெஸ்டோரேஷன் பண்ணி ஒரு 2 வருஷம் ஆன மாதிரி தான் இருக்கும். நல்ல இன்ஜின் கண்டிஷன், பேப்பர் டாக்குமெண்ட்ஸ்லாம் கிளியராக இருக்குது. சேஸ் நம்ம இன்ஜின் நம்ம ஒரிஜினாலிட்டியாக கம்பெனிலேருந்து வந்த மாதிரி இருக்குது. RXZ வேணுன்றவங்க என்கிட்ட கால் பண்ணுங்கள். ஆனால் ஒரே வண்டி தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஸோ கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேனா பண்ணிக்கலாம். அண்டு அது 1,50,000 மேலே தான் அந்த வண்டியோட ப்ரைஸ். நான் இன்னும் கோட் பண்ணல, ஏன்னா எனக்கு அந்த டாக்குமெண்டேஷன் இன்னும் வரணும். வண்டியை பார்த்துட்டேன், வண்டி அட்வான்ஸ் பண்ணிட்டேன். டாக்குமெண்டேஷன் வந்துட்டு அப்புறம் தான் ப்ரைஸ் நான் கோட் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வருவேன். ஸோ கால் பண்ணுங்கள். புல்லட் இருக்குது, ரெஸ்டோர் பண்ண வண்டியும் இருக்குது. கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ்.